Hey kiddos! இன்றைக்கு நாம Birdie Chirp repeat challenge போறோம். ஆனா ட்ரிக் இருக்கும் ரெடியா? ஐயோ க்ரோசர் ஆல்ரெடி ஆண்ட்ரி போர்ட்ல வந்துட்டாரே. கிட்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. கா கா கரெக்டா சொல்லுங்க. இல்லனா நான் ஃப்ளைங் டெஸ்ட் போடுறேன். ஆப்பா சாரி சார். கா கா ஆஹா நம்ம கலக்கல் மிமிக் மாஸ்டர் வந்துட்டார். கிட்ஸ் ரிப்பீட். கீ கீ நா சரி கீ ஆயு நைட்டா ஆகிட்டதா? யார ஸ்விட்ச் ஆஃப் பண்ணினது? கூ கூ பட் சாஃப்டா இல்லனா ஆல்ச ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகும். ஐயோ கியூட் லெவல் 1000. கிட்ஸ் ரிப்பீட். சர்ப் சர்ப் கரெக்டா சொல்லுங்களா? வேணா நான் ஃபாஸ்டா சொல்லுறேன். ஸ்டாப் டர்போ மோட் வாவ் கலர் எக்ஸ்ப்ளோஷன். கிட்ஸ் ரிப்பீட். Kaa-oon கரெக்ட் பட் லிட்டில் மோர் ஸ்டைல் ப்ளீஸ். ஓ ஸ்டைல் வேணுமா? Kaa-oon ஸ்டைலிஷா? சென்னை டிராஃபிக் பிஜன் சார் வந்துட்டாரு. ஸ்மூத் என்ட்ரி. கிட்ஸ் ரிப்பீட். குத்துரு நைஸ் நெக்ஸ்ட் டைம் நான் பிக் பாக்ஸ் பண்ணுவாய். பிக் பாக்ஸா? குத்துரு பாக்ஸ். ஓகே கிட்ஸ். இப்போ ட்ரிக்கி வெர்ஷன். நான் மிக்ஸ் பண்ணுறேன், நீங்க கெஸ் பண்ணுங்க. கீகா ஹூச்சர் குத்துருவுன். சூப்பர் கிட்ஸ். நீங்க தான் டுடேஸ் பர்டி சவுண்ட் மாஸ்டர். லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மறந்துடாதீங்க.